ஒரே ஃபோன் காலில் உங்கள் வீடு இப்படி மாறிடுச்சுன்னா எப்படி இருக்கும்? அன்னைக்கு எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுதானப்பா எனக்கும் புரியல. அது எப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு ஃபுல்லாக வீடியோ பாருங்க, நான் சொல்கிறேன். கண்டினியூஸான ஒர்க்கால் நான் வீட்லேயே இல்லாமல் வீடே செம்ம குப்பையாயிடுச்சு. அப்போ நான் இன்ஸ்டாவில் மூவே கிளீனிங் சர்வீஸ்ன்ற பேஜை பார்த்து அவங்கள புக் பண்ணது தான். அவங்க ஸ்குவாடோடு வந்து வீட்டில் இருக்கிற தூசியிலேருந்து கிளியர் ஆகாத கரை வரைக்கும் ஹாலு, கிச்சன், டாய்லெட், வாட்டர் டேங்க் அப்படின்னு செல்ஃபாகவே மிஷினாலையும் கையாலையும் க்ளீன் பண்ணுறாங்கங்க. இவங்க ஸ்பெஷலாக எடுக்கிற பொருளை எடுத்த இடத்துல அப்படியே அடுக்கி வைக்கிறதுல தாங்க நான் பயங்கர இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். உங்கள் கடை, வீடு, இவி ஸ்பேஸ் எவ்வளோ மோசமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, மூவே கிளீனிங் சர்வீஸை புக் பண்ணுங்கள், அப்படி ஆகிடும். மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க.